எல்லாருக்கும் ஒரு விஷயம் அழகா தெரியணும்னா, அதுக்கு அதோட சீசன் வரணும். ஹாய்! லெட் மீ இன்ட்ரோடியூஸ் அ ஃபேமஸ் ஃப்ளவர் அட் கேசி. இந்த மரம் எல்லாம் இவ்ளோ நாளா அதே இடத்துல தான் இருந்துச்சு. என் கண்ணுக்கு பல தடவ பட்டிருக்கு. மோஸ்ட்லி பிகாஸ் அந்த பிளேஸ் எனக்கு ஒரு சைல்ட்ஹுட் நொஸ்டால்ஜியா ஃபீல் குடுக்கும். ஆனா, அப்போ அத யாரும் பெருசா நோட் பண்ணல. ஜஸ்ட் ஒரு நார்மல் ட்ரீ மாரி தான் இருந்துச்சு. பட் இப்போ ஃப்ளவர் சீசன் வந்ததும் எல்லாரோட அட்டென்ஷனும் கிராப் பண்ணிடுச்சு. இப்போ அத அட்மைர் பண்றாங்க, அழகா கேப்சர் பண்றாங்க. ஐஜில ஸ்டோரீஸும், போஸ்ட்டும் போட்டு தள்ளுறாங்க. அது ஓவர் நைட்ல ஸ்பெஷல் ஆகல. அது எப்பவுமே அங்க தான் இருந்துச்சு. சைலன்ட்லி கோயிங், பேஷியன்ட்லி வெயிட்டிங் ஃபார் இட்ஸ் சீசன். நம்ம லைஃப்பும் அப்படிதான். சில நேரம் நம்ம எஃபர்ட் யாரும் நோட்டீஸ் பண்ண மாட்டாங்க. growth ஸ்லோவா இருக்கிற மாரி தோணும். பட் ரூட் ஆல்வேஸ் grow in silence before the flowers bloom in public. So don't doubt your journey because nobody claps for it. ஒரு நாள் உன் டைமும் வரும். Wait till you blossom. அப்ப டாட்டா.